ஹலோ ஆல். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு நான் என்ன வாங்கியிருக்கேன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காட்டுறதுக்காகவே கொஞ்சம் பாடி பில்டிங் வேலைலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் கிட்ட 3 மாதமாக கெஞ்சி கடைசியில் உன் பிறந்த நாளுக்கு கிஃப்ட் இருந்தான்னு சொல்லி இந்த கிரைண்டரை தூக்கி கையில் கொடுத்துட்டாரு. ஒரு பக்கம் கடுப்பாக இருந்தாலும் வேறு வழி இல்லையே. அது பரவாயில்ல. இந்த கிரைண்டர் வாங்கும்போது நான் கூட போகலை, சாரே பார்த்து வாங்கிட்டு வந்துட்டாரு. இது ப்ரீத்தியில் தான் வாங்கியிருந்தோம். ப்ரீத்தியில் லாவெண்டருங்கிற மாடல் தான் வாங்கியிருந்தோம். இதுக்கு ஒரு மூடி கொடுத்துருக்காங்க. அது உண்மையாலுமே எது கொடுத்துருக்காங்கன்னே தெரியல. கிரிப்பாகவே இல்லை. அவசரத்துக்குலாம் தூக்கணுன்னா கலண்டு தான் கீழே விழுந்துரும் போல். இந்த கிரைண்டரோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் அளவு. இப்படி தான் வாங்க சொல்லியிருந்தேன். இது கம்மியாக வாங்கினா மோட்ரு ரொம்ப சூடாயிரும்னு சொன்னாங்க. அதனால தான் உங்களில் யாராவது இதே கிரைண்டர் யூஸ் பண்ணுறீங்கன்னா யூஸ் பண்ண எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கிரைண்டரோட மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கிரைண்ட் WG905. இதுதான் இந்த மாடல். பட் இதே லாவெண்டர் கலரில் வேறு மாடல்ஸும் இருக்குது. இதில் இவங்க என்னெல்லாம் வாரண்டி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் மோட்டர் வாரண்டி கொடுத்துருக்காங்க, 2 இயர்ஸ் ப்ராடக்ட் வாரண்டி, அதே மாதிரி லைஃப் டைம் ஃப்ரீ சர்வீஸும் கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணுன்னு இல்லை, லைட்டாக தான் தூசியாக இருந்துச்சு. அதனால் சும்மா ஒரு டைம் கழுவிட்டு நான் மாவு ஆட்டிக்கிட்டேன். மாவு சூப்பராக ஆட்டுச்சு. அதே மாதிரி வீட்டில் நான் வாங்கி வச்சுருக்க அந்த ஸ்டாண்டில் இது கிரைண்டருக்காகவே ஒரு இடத்த கடைசியாக ஒதுக்கி வச்சுட்டேன். ஃபைனலாக க்ளீன் பண்ணி மாவெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் அங்கே தான் எடுத்து வச்சேன். நாளைக்கு அடுத்த வ்ளாகில் பார்க்கலாம்.